ஒரு காட்டில் 3 நாய்ங்க வளர்ந்து வந்துச்சான். அதில் ஒரு நாய் அமைதியை விரும்புகிற நாய், இன்னொரு நாய் அமைதினா என்னன்னே தெரியாத ஒரு நாய், இந்த ரெண்டுலேயுமே தனி ரகம் 3வது நாய் அமைதினா என்னன்னே தெரியாத ஒரு நாய். இப்படி 3 நாய்ங்க ஒன்றா வளர்ந்து வந்துச்சு ஒரே காட்டில். அப்போது ஒரு நாள் இந்த 2 நாய் சேர்ந்து அதுக்கு மரண பயத்தை காட்டி இந்த காட்டை விட்டே ஓடும்படியாக ஆணையிட்டுச்சு. அப்போ இந்த நாய் உயிரை கையில் பிடிச்சிட்டு எவ்வளவோ தூரம் ஓடுச்சு. இந்த 2 நாயும் இதுதான் சமயம் அப்படின்னு சொல்லிட்டு துரத்திட்டே இருந்துச்சு. அப்போ அந்த ஓடுற ஒரு நாள் நின்று போச்சு. நேரமும் நின்றுச்சு, காலமும் நின்றுச்சு. அதுக்கப்புறம் திரும்பி அந்த நாய் இந்த 2 நாயை பார்க்கும்போதும் இந்த 2 நாய்க்கு அள்ளுட்டுடுச்சு. அப்போ தெரில அது நாய் இல்லை ஓநாய் அப்படின்னு. Revenge the wolf, but unexpected moments forever.